ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாய்ஃபுல் மெமரிஸ். இன்றைக்கி நாங்கள் மெட்ரோவில் தாங்க போக போகிறோம். மெட்ரோ கார்டு வாங்கி அதில் பேலன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு டாப் அப் பண்ணால் எவ்வளோ ரேட் ஆகும்னு பார்த்தோம். மினிமம் 10 ரியாலேருந்து 200 ரியால் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் அண்டர் கிரவுண்டில் -2nd ஃப்ளோருக்கு போனோம். அங்கே தான் ட்ரெயின் வரும். ட்ரெயின் வந்த உடனே எங்களுக்கு பார்த்திங்கன்னா டிரைவர் சீட் கிடச்சிருச்சு. ஏதோ நாங்களே ட்ரெயின் ஓட்டுற மாதிரி பில்டப்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். விண்டோ சீட்டில் ஒன்றுமே தெரியாதுங்க. ஆனால் டிரைவர் சீட்டில் உட்காந்து பார்த்தீங்கன்னா வியூ அமேசிங்காக இருந்தது. நாங்கள் இந்த ட்ரெயினில் லாஸ்ட் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம். அண்டர் கிரவுண்ட்லேருந்து ரோட் லெவலுக்கு மேலே ஏறும்போது வியூ இன்னும் அமேசிங்காக இருந்ததுங்க. மெட்ரோவில் ட்ராவல் பண்ண ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மெட்ரோவில் போயிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள்.